Hi friends, today's topic இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படினு சொல்லி பாத்தீங்கன்னா யானை. அதாவது இவ்ளோ பெரிய யானையை நம்ம சிங்கிள் செயின்லயே கண்ட்ரோல் பண்ணிடலாமா? அது மட்டும் இல்லாம யானை கிட்ட போயிட்டு நம்ம மிரரை காட்டினா என்ன நடக்கும் தெரியுங்களா? சோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயத்தை நான் இன்னைக்கு இந்த வீடியோல மேக் பண்ணிருக்கேன். சோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யானை அப்படினாவே இந்த உலகத்தில் இருக்கிற விலங்குலயே ரொம்ப பெரிய ஒரு விலங்கு அப்படினா யானை தான். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கரெக்ட்டுங்களா? சோ இவ்ளோ பெரிய விலங்கு வந்து நம்ம சாதாரண ஒரு சின்ன மனுஷங்க. சோ இந்த மனுஷங்க கிட்ட எப்படி கண்ட்ரோல் ஆகுது அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃபரண்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ எனக்கு படிச்சு தெரிஞ்சுக்கும்போது ரொம்பவே டிஃபரண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் யானை வந்து எப்படி தான் நம்ம கண்ட்ரோல் பண்றோம் அப்படின்ற விஷயத்தை போவோம். அதாவது நம்ம சின்ன வயசுல ஒரு யானையை பார்க்கும்போதோ இல்ல ஆர்வமா கிட்ட கூட்டிட்டு போகும்போது நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம். கரெக்ட்டுங்களா? ஆனா யானையை வளர்க்குற பாகன்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த யானையை சின்ன வயசுலேருந்தே தான் வளர்த்துட்டு இருப்பாங்க. அதாவது குட்டியில் இருந்து தான் அந்த யானையை வளர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன யானையை வளர்க்கும் போது அதை கட்டி போட்டு தான் வளர்ப்போம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு நாய்க்குட்டியை வளர்க்குறோம்னா கட்டி போட்டு தான் ரொம்ப பாசமாக வளர்த்துட்டு இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் யானையும் சின்ன வயசுலேயே சங்கிலியை போட்டு கட்டி வச்சுருவாங்க. ஸோ இந்த சங்கிலியை வந்து நிறைய டைம் அது பிச்சுட்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டே இருக்குமா. நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமாக கிடையாது. யானையை தாங்கணும், அது வெயிட்டை வந்து இழுக்கணும் அப்படின்னாலும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு சங்கிலி தான் அதுக்கு கட்டுவாங்க. கரெக்ட்டுங்களா? ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு சங்கிலி அந்த வெயிட்டை இந்த யானையை விட ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சங்கிலியை கட்டி சின்ன வயசுலேருந்து வளர்க்குறதால அந்த சின்ன யானை வந்து ரொம்பவே அதுலேருந்து தப்பிச்சு போகணும், அதாவது பிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ட்ரை பண்ணிகிட்டே இருக்குமா. ஆனால் இருந்தாலும் அது நிறைய டைம் முயற்சி பண்ணி அதை வந்து ரொம்பவே சோர்ந்து போயிடுமா. ஸோ இந்த மாதிரி சின்ன வயசில் இருந்தே இந்த யானையை ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நம்மளால் வரவே முடியாது போல இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுமா. ஸோ இதே மாதிரி கண்டினியூஸாக அது வளர்ந்து வரதால் அது பெருசாக ஆனாலுமே நம்மளால் இந்த முயற்சி வந்து பண்ணவே முடியாது அப்படின்றதால அந்த செயினை வந்து அத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வெளியவும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யானை எப்படி நம்ம மனுஷங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யானைகளுக்கு வந்து ஒரு மெயினான பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதோட காலில் காதுகிட்ட அது மட்டும் இல்லாமல் தண்டு வரும் அப்படின்னு ஒரு சில 6 மெயினான பிளேஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல எல்லாமே அது சின்ன வயசில் இருந்து அங்கஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூர்மையான ஒரு ஆயுதம் இருக்குது. ஸோ அந்த ஆயுதத்தை வச்சு அதை கண்ட்ரோல் பண்ணிகிட்டே வருவாங்களாம். எதனால் இந்த ஆயுதத்துக்கு அது பயப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆயுதத்தெல்லாம் பார்த்து எதுவுமே பயப்படாதுங்களாம். உண்மையான ரீசன் சின்ன வயசில் இருந்தே யானைக்கு வந்து அதோட உடம்போட ஹெல்த் ஆகட்டும் இல்லை மற்ற விஷயத்தாகட்டும் ரொம்பவே கேர் கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு யானை நின்றுட்டு இருக்கும் போது அது சடனு கீழே விழுந்துட்டாவோ இல்லை அதுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னு சொல்லி கீழே உக்காந்துட்டாவோ ரொம்பவே ஸ்ட்ரெயின் பண்ணி கஷ்டப்பட்டு தான் உட்காருமா. அது மட்டும் இல்லாமல் அதோட உடம்பு மேலே ரொம்பவே அக்கறை வச்சிருக்க யானைகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பண்ணாதுங்கன்னா ஸோ ரொம்பவே நிதானமாக பார்த்து பொறுமையாக தான் செஞ்சுட்ருக்கோம். இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே வளர்ந்து வர்றதால ஒரு சின்ன ஒரு தடியில் வந்து அவங்கள அடித்தாவோ இல்லை அதை குத்தினாவோ அதோட உடம்பு வந்து எங்கே பாதிச்சிட போகுது அப்படின்றதுக்காக அந்த அளவுக்கு யானையோட உடம்பை அதுவே பராமரித்து பார்த்துட்டு வரதால ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்குமா. ஸோ இந்த மாதிரி அங்கஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூர்மையான ஆயுதத்தை வச்சு அதை அடிக்க வந்தாவோ இல்லை அட்டாக் பண்ணாவோ ஓகே நம்மளுக்கு வந்து எதோ ஆகிடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அது வந்து பயந்துக்கிட்டே வரும். அதாவது நம்ம சொல்கிறது எல்லாமே கேட்டுட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சில மர்ம புள்ளிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன பார்த்திங்கன்னா ஒரு 6 பிளேஸ் இந்த மாதிரி 6 இடத்துல வந்து அதை நம்ம புஷ் பண்ணுறதாலையும் இல்லை நம்ம சொல்கிறதாலையும் நம்ம பேச்சு வந்து கேட்கும் அப்படின்னு இன்னொரு பக்கம் ட்ரைனர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் யானையோட ஒரு சுவாரஸ்யமான ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யானைக்கு தன்னுணர்வு அப்படின்ற விஷயம் இருக்குங்களாம். ஆமாம், என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு தன்னுணர்வுனா நம்ம எக்ஸாம்பிள் நம்ம கண்ணாடியில் போய் நின்று பார்த்தோம்னா நமக்கு நம்மளே தெரியும். கரெக்டுங்களா? இது நான் தான், ஸோ என் உருவம் தான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணுற விலங்குகளில் டால்ஃபின் ஒரு பக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனித குரங்கு இந்த 2 விஷயம் இருக்குல்ல. இப்போது யானைகளாலும் இந்த மாதிரி விஷயத்தை வந்து ஃபைன் பண்ண முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ யானைக்கிட்ட போயிட்டு நம்ம பெரிய மிரரோ இல்லை கண்ணாடி எடுத்து வச்சோன்னா அது வந்து ஐடென்டிஃபை பண்ணிவிடுமா. ஓகே இந்த உருவத்தில் இருக்கிறது நான் தான், ஸோ வேறு யாரோ இல்லை அப்படின்னு பயப்படாதுங்களா. இது சின்ன சின்ன விலங்கு நாய்கிட்டயோ இல்லை பூனைக்கிட்டயோ இது மாதிரி கொண்டு போய் நிறுத்தணும்னா அது வந்து கொலைக்கும் பயப்படும், வேறு யாரோ தான் அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் யானைக்கிட்ட அந்த மாதிரி விஷயம் கிடையாது. தன் உணர்வு அப்படின்ற விஷயம் யானைக்கிட்ட இருக்குது. அடுத்ததாக யானைக்கிட்ட மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட மூளைகள். யானையோட மூளை மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிலோ வெயிட் இருக்குமா. ஸோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கான யோசிக்கிற திறனும் இருக்கும். கிட்டத்தட்ட மனித குரங்குக்கு அடுத்ததாக ரொம்பவே திங்க் பண்ணுற விஷயம் இல்லை நிறைய விஷயத்தை பாசம் அப்படின்ற வெளிப்படுத்துகிற உணர்வு எல்லாமே யானைகளுக்கும் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 2 வகையான யானைகள் இருக்குது. ஒன்று வந்து ஆசிய யானைகள் சொல்லுவாங்க, இன்னொன்று நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில யானைகள். ஐரோப்பிய யானைகள் வந்து ஆசியா யானை அப்படின்னு இந்த மாதிரி 2 விஷயம் சொல்லுவாங்க. ஸோ 2க்குமே ஒரு வகையான டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய விஷயம் ஒத்து போயிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய யானை நிறையா நம்ம பார்த்துருப்போம். படத்தில் ஆகட்டும் சினிமா ஆகட்டும் நிறைய ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட்டோட தான் இருந்திருக்கும். கரெக்டுங்களா? அது எல்லாமே அது ஆக்டிங் கிடையாதுங்க. ஒரிஜினலாகவே அதுக்குள்ளேயும் ஒரு பாசம் அப்படின்ற விஷயம் மனிதர்களுக்கு கிட்டத்தட்ட எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாக அதுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். யானை வந்து ஏன் அடிக்கடிக்கு காது ஆட்டிகிட்டே இருக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம என்னைக்கா கவனிச்சிருப்போமா? ஒரு சில பேர் கவனிச்சிருக்கலாம். அதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது மேலே இருக்கக்கூடிய வந்து படக்கூடாது அப்படின்ற காரணம்லாம் கிடையவே கிடையாதுங்க. உண்மையான ரீசன் என்னென்னா, யானையோட காது பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். அது காதை ஆட்டும்போது அதோட காதில் கூட பார்த்தீங்கன்னா ரத்த நரம்பு நாளம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயம் இருக்குமா. ஸோ இந்த மாதிரி விஷயத்த அதோட காது பக்கத்துலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அது உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் இந்த காற்றை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுமா. ஏன்னா யானை வந்து உருவத்தையும் பெருசு, அதோட உடம்பு வந்து ரொம்பவே ஹீட் ஆகும் அப்படின்ற விஷயத்த கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக காற்றுல இருக்கக்கூடிய காற்றை அந்த காது மூலியமாக எடுத்து அது உடம்புல எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணிக்கும். இதனால தான் காது வந்து கண்டினியூஸாக ஆடிட்டே இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம், யானையால் ரொம்ப நேரம் நிற்கவும் முடியுமா. என்ன ரீசன் சொல்லி பார்த்தீங்கன்னா, அதோட கால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அகலமாகவும் நீளமாகவும் பரப்பளவும் இருக்கிறதால யானையால் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நாளாக நின்றுட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய யானைகள் அதிகமாக நின்றுக்கிட்டே தான் இருக்குமா. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய யானைகள் ஒரு சில டைம் வந்து ரெஸ்ட் எடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஆசிய யானைகள் அதால் கண்டினியூஸாக 2-3 நாள் கூட நின்றுக்கிட்டே சர்வே பண்ண முடியும் அப்படின்ற விஷயம் சொல்கிறாங்க. நின்றுக்கிட்டே தூங்கவும் முடியுமா. ஸோ அப்போனா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு யானையோட கால் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அது எந்த அளவுக்கு அது வந்து மேனேஜ் பண்ணி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், அது மேடான பகுதியில் ஏறி போகும்போது கூட அது சரிகை வந்து விழாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதோட பாதம் வந்து ரொம்பவே ரவுண்ட் ஷேப்பாக அது இல்லாமல் ரொம்பவே தட்டையாக இருக்கிறதால அதனால் ரொம்பவே கிரிப் அப்படின்ற விஷயம் கிடைக்கின்றதால பேலன்ஸ் பண்ணி நின்றுக்க முடியும். ஸோ எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் அதால் ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக மற்ற விலங்குகள் வந்து குட்டி போடுறத வச்சுக்கோங்களேன். ஒன்று அதோட தாய் வந்து ப்ரொடெக்ட் பண்ணும், இல்லையா அது கூட இருக்க 1, 2 சில நாய் வந்து அதை பார்த்துக்கும். ஒரு சில நாய் வந்து எடுத்துகிட்டு கூட ஓடி போயிடும். இந்த மாதிரி நிறையா பார்த்துருப்போம், கரெக்டுங்களா. ஆனால் யானை வகையிலலாம் அந்த மாதிரி கிடையாதுங்களா. ஒரு தாய் யானை வந்து குட்டி போடுது அப்படின்னா அதை ப்ரொடெக்ட் பண்ணி நிற்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50-60 யானை வந்து ஒன்றா சேர்ந்து வந்து நின்றுக்குமா. எல்லாமே லேடிஸ் யானை வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணி நின்றுக்குமா. ஸோ எந்த ஒரு மற்ற விலங்குகளாலும் பாதிப்பு வந்துடக்கூடாது, இல்லை அது இன்னும் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ரொம்பவே ஜாக்கிரதையாகவும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கும் மற்ற கூட இருக்க யானையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஸ்டேஜ் ஆகட்டும், வளர்ந்து செடியாக நடந்து ஓடுற ஸ்டேஜ் வர வரைக்கும் எல்லா யானையும் ரொம்பவே பாசமாகவும் ரொம்பவே கேராகவும் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வகையான ஒத்துமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சிங்கராவேலன் ஸ்பேசஸ் அப்படின்னு கொடுத்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, பாய்.